அமெரிக்காவுல நம்ம விண்டி சிட்டியில ஸ்ப்ரிங் சீசன் செம்ம மாஸ் காட்டுது அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா சூப்பராக மழை பெஞ்சு அப்படியே வெதர் பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்டாக இருக்குது. அடுத்த நாள் காலைல பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த புல்லுலாம் தண்ணி அப்படியே படிஞ்சிருக்கும் பாருங்கள். அப்படியே தட்டி விடும்போது நம்ம மேலே தெரிக்கும் போது அடாடாடா தனி சுகமாக இருக்கும். அதை சரி பண்ணுறதுக்காகவும் அப்படியே கண்ணாப்பினான்னு வளர்ந்துருக்க புல்லெல்லாம் அப்படியே செதுக்கிறதுக்காகவும் லான் மூவர்ஸ் அவங்களோட வேலையை பக்காவாக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க வண்டியில் வர்ற ஸ்டைலே அப்படியே செமையாக இருந்துச்சு. அந்த வண்டியை ஓட்டுற ஸ்டைலும் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் அந்த லான் மூவ்ஸ் வந்து வெஹிக்கிள் வச்சுருப்பாங்க. ஸோ அது சைஸ், அந்த பிளேடோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான புல்லை சரி பண்ணணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அந்த கிராஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு அந்த கோரை புல்லாக லைட்டாக இருக்குது. அப்படியே தூசியெல்லாம் பறந்து அப்படியே தண்ணியெல்லாம் பறக்கும்போது ஏதோ படத்தில் என்ட்ரி சீனில் இருக்கும் பாருங்கள். அப்படியே ஹீரோவுக்கெல்லாம் அப்படியே செமையாக இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி கெத்தா மாசா அவர் வேலையே அவர் பாட்டுக்கு சின்சியராக செஞ்சிகிட்டு இருந்தார். இதை பார்க்கும்போது எனக்கு அப்படியே செம கெத்தாக அவர் பண்ணிகிட்டு இருந்த வேலையை பார்க்கும்போது